பாபா இவ்வாறே பேசிக்கொண்டும் இருந்தார். மற்றும் கையின் மீது கை இருந்தது. அந்த 3 நிமிடங்கள் இறுதி அமைதியின் நிமிடங்களாக இருந்தன. கை மீது கை இருந்தது. முன்னால் அந்த அன்பான திருஷ்டி இருந்தது. மற்றும் திருஷ்டி கொடுத்துக்கொண்டே கை மீது கை கொடுத்து, எவ்வாறு அந்த கரத்தில் அனைத்து பாபாவுடைய வரதானங்கள் இருந்தன. மற்றும் அந்த வரதானங்களை கொடுத்துக்கொண்டே பாபா இந்த சரீரத்திலிருந்து 1 செகண்டில் பறந்து விட்டார். என்ன ஆனது? நமக்கே புரியவில்லை என்ன ஆனது என்று. இடையில் நாம் கேட்டோம், டாக்டர் வரலாமா? பாபா கூறினார் இல்லை என்று. அதனால் நாம் டாக்டர் அனைத்தையும் விட்டுவிட்டோம். இதற்கிடையே தெரியவில்லை, விஸ்வரத்தன் அல்லது யாரோ டாக்டரை அழைத்து வருவதற்காக சென்றார். டாக்டர் வந்து சேரவும் இல்லை. மற்றும் பாபா கையோடு கை சேர்த்தே வைத்திருந்தார். எவ்வளவு நேரமாக கை மீது கை இருந்தது. மற்றும் கண்கள் திறந்தேதான் இருந்தன. கண்கள் மூலமாக ஆன்மீக சக்தி பாபா வரதானங்களை கொடுத்துக்கொண்டே இருந்தார். மற்றும் பாபா வதனத்திற்கு பறந்து விட்டார். ரியலி கேட்டீர்கள் என்றால் எனக்கும் தெரியாது. எனக்கு 1 செகண்ட் கூட ஃபீல் ஆகவில்லை என்ன ஆனது என்று. நாம் நின்று கொண்டிருந்தோம். இதற்குள் புரிந்து கொள்ளுங்கள், 5 அல்லது 7 நிமிடங்கள் கடந்துவிட்டன. நான் புரிந்திருந்தேன். சில நேரங்களுக்கு பிறகு டாக்டர் வந்தார். 10 நிமிடங்கள் கடந்துவிட்டன.